வெல்கம் டு சிம்பிள் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம தேங்காய் சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம சாதத்துக்கு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் ஊற்றி சாப்பிட்லாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் உங்களுக்கு எது பிடிக்குமோ அது சேர்த்திக்குங்க. மிளகாய் 4 வரமிளகாய் எடுத்து சேர்த்திருக்கோம். காரத்திற்கேற்ப உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 மிளகாய் கூட சேர்த்திக்கலாம். 15 சின்ன வெங்காயம் சேர்த்து இதை வணக்கிக்கங்க. ரொம்பலாம் வணங்க தேவையில்லை, சும்மா ஒரு 2 நிமிஷம் வணங்கினாவே போதும். இதை நம்ம பச்சையாக கூட சேர்த்திக்கலாம், வணக்கிறது ஆப்ஷனல் தான். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். 2 கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்குங்க. கொஞ்சமாக புளி இந்த சைஸில் சேர்த்திக்குங்க. அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி 2-3 பீஸ் சேர்த்திக்குங்க. 1 கப் துருவின தேங்காய் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்குங்க. மிளகாத்தூள் காரத்திற்கேற்ப சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் சேர்த்திருக்கோம். இன்னும் காரம் வேணும்னா இன்னும் கூட நீங்கள் அதிகமாக சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இதை உருண்டை பிடிச்சிடுங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் உங்களுக்கு எது வேணுமோ அதை ஊற்றிடுங்க. இது நம்ம பெனஞ்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.